லைன் போட்டுருக்கிறேன் சரியா. எப்பவும் போகிற மாதிரி ஆரம்பிச்சுட்டு ஆப்போசிட்டில் திரும்பி ஒரு குட்டி லாக் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போ இந்த லைன் இருக்கா, இந்த லைனுக்கு மேலே கீழேருந்து நம்ம ஒர்க் பண்ண போகிறோம் சரிங்களா. நான் போகிறது பாருங்கள். அந்த சிக்ஸாக் எப்படி போட்டோம் அந்த மாதிரி வரும். மேலே ஒரு ஸ்டிச்சு அப்படியே வந்து கீழே சரிங்களா. மேலே ஒரு ஸ்டிச்சு போட்டு அப்படி கீழே அப்படியே அதை கொண்டுட்டு மேலே அப்புறம் கீழே மேலே கீழே மேலே கீழே சரிங்களா. உங்களுக்கு வந்து இன்னும் ஈஸியாக புரியணும்னா நீங்கள் இங்கே டபுள் லைன் கோடு போட்டுக்கோங்க சரியா. அந்த டபுள் லைனில் மேலே கீழேன்னு ஒர்க் பண்ணிவிட்டு வாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குது. மேலே போயிட்டு அப்புறம் கீழே ஒரு லைன் அப்படியே ரொட்டேட் பண்ணிகிட்டே வரணும். மேலே கீழேன்னு மேலே ஒரு ஸ்டிச்சு போட்டு அப்படியே கீழே வந்து இன்னொரு ஸ்டிச்சு மேலே அப்புறம் கீழே இந்த மாதிரி தான். நான் உங்களுக்கு அது ஈஸியாக பிடிக்க 3 லைன் போட்டிருக்கேன். 3 லைனில் நீங்கள் ஃபஸ்ட் லைனும் கீழே தேர்ட் லைன் மட்டும் ஒர்க் பண்ண மாதிரி இருக்குது. சென்டர் லைன் ஒர்க் பண்ண மாட்டீங்க சரிங்களா. இது ரொம்ப ஈஸியான ஸ்டெப்பு. இந்த ஸ்டெப்பு இது இன்னும் நல்லா க்ளோஸாக ஒர்க் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இது வந்து நீங்கள் இந்த ப்ளவுஸ்லேயே அந்த கொம்பு டிசைனுக்கெல்லாம் இந்த மாதிரி ஸ்டிச்சு ஃபில் பண்ணிவிட்டு கீழே வந்து அந்த எம்போஸில் காமிக்கிற த்ரெட்டு கொடுத்துட்டு மேலே இந்த ஸ்டிச்சு நம்ம ஒர்க் பண்ணிவிட்டு சுற்றி அவுட்லைனில் பீட்ஸ் எல்லாம் கொடுத்தா செம சூப்பராக இருக்கும். ப்ளவுஸு பார்க்குறதுக்கு நல்ல ஒரு லுக்கு தெரியும். இந்த டிசைனெல்லாம் சிம்பிளாக நம்ம போட்டு டக்குன்னு. அதனால் இந்த மாதிரிலாம் யூனிக் நம்ம திங்க் பண்ணி எப்படி போடலாம், என்ன டிசைன் க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் தான் யோசிக்கணும் சரியா. மேலே கீழேன்னு ரொட்டேட் பண்ணிகிட்டே நான் வரேன். நம்ம இப்படி ரொட்டேட் பண்ணிட்டு வரும்போது அந்த சென்டரில் அந்த லாக் மாதிரி விழுகாட்டி முடிச்ச மாதிரி அது வந்து கரெக்டாக லைனாக நேராக முடிக்கும். உங்களுக்கு நேராக போகிற மாதிரி இருக்கும் சரிங்களா. இப்போ நான் எப்போ மூலமாக நாட் போட்டு முடிச்சுக்கிறேன். ரொம்ப ஈஸியான ஸ்டெப் இது சரிங்களா. ஹாஃப் லோடிங் நீங்கள் வந்து இப்படி ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மாதிரி 3 லைன் சின்னதாக போட்டுக்கோங்க சரியா. போட்டுட்டு இந்த 3 லைனில் மேலே ஃபஸ்ட் இந்த லைனும் கீழே லைன் மட்டும் அப்படி ஒர்க் பண்ணிவிட்டு வாங்க சரியா. இந்த சென்டர் லைனில் வந்து நீங்கள் இந்த மாதிரி நாட்டு விழுது வச்சு அது லைன் வந்து சென்டரில் வரும் ஓகேவா. இந்த மாதிரி போட்டுவாங்க. மேலே கீழேன்னு ரொட்டேட் பண்ணிகிட்டே போட்டுட்டுவாங்க சரிங்களா. ரொம்ப இம்பார்ட்டன்னு இதுங்க. இந்த ஸ்டிச்செல்லாம் போட்டு பார்த்துக்குங்க சரிங்களா. இது என்ன ஷேப்பில் போடணும்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அந்த ஷேப்பில் நீங்கள் போட்டு என்ன ஷேப்பில் போடுறேன்னு சொல்லிடுறேன். அந்த ஷேப்பில் நீங்கள் போட்டு எனக்கு ஒர்க் பண்ணி ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க சரிங்களா. இந்த மாதிரி எஸ் டைப்பில், இந்த மாதிரி யூ டைப்பில், இந்த மாதிரி சி டைப்பில் இதிலெல்லாம் போடுங்க சரியா. இங்கேருந்து இப்படி இப்போ இந்த எஸ் இருந்துன்னு வச்சுக்குவேன் இப்படி இருக்குது. இதில் வந்து மேலே கீழே ஸ்டிச் பண்ணிட்டு வர மாதிரி இருக்குது இப்படி சரிங்களா. ஃபுல்லாக ஃபில் பண்ணுங்கள். அப்புறம் யூ டைப்பு, இந்த மாதிரி சி டைப்பு, இந்த 3லையும் போட்டுட்டு எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. நான் ஓகே சொன்னதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கிளாஸ் போவேன் சரியா. அடுத்தது ஹாஃப் லோடிங் ஸ்டிச் டைப் 2 பார்க்கலாம்.